இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி பார்ப்போம். நம்ம சென்னை ஐசிஎஃப்ல ஆக்ட் அப்ரண்டிஸ் அப்ளை பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்ச உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் விட்டாங்க. ஸோ யார் யார் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்றத அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் செக் பண்ணிக்கலாம். இன்னும் நீங்கள் மெசேஜ் வெயிட் பண்ணாதீங்க. அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் பிடிஎஃப்ல கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த டீட்டெயிலை செக் பண்ணி உங்களோட நம்பர் அதில் வந்திருக்கா, உங்கள் நேம் லிஸ்ட் வந்திருக்கான்னு செக் பண்ணி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் ரயில்வே சம்மந்தமான அப்டேட் உங்களுக்கு அடிக்கடி வந்துட்டுருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 2023 நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா மே மந்த் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐசிஎஃப்லோட வெப்சைட்டில் விட்டுருந்தாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மந்த் ஃபுல்லாக வந்து அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணுறதுக்கான டைம் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா யார் யார் என்னென்ன ட்ரேடில் எடுக்க போகிறாங்க, எந்தெந்த கம்யூனிட்டி எந்தெந்த வேக்கண்ட் இருக்குது அப்படின்ட்டு ஏறக்குறைய ஒரு 780 வேக்கண்ட் டீட்டெயில் அவங்களே கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். அந்த அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி ஏறக்குறைய எல்லோரும் போட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகஸ்ட் மந்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மந்த் ஃபஸ்ட்லேயே வந்து நமக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்டாங்க. அதுவும் நல்லா நமக்கு தெரியும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு மாதம் ஆகிடுச்சு. ஸோ இன்னமும் ரிசல்ட் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நாம் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டில் நம்ம செலெக்ஷன் லிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணிட்டாங்க. செலெக்ஷன் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. அவங்க வெப்சைட் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிவிஷனல் லிஸ்ட் ஆஃப் செலக்டட் கேண்டிடேட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இல்லை யார் யார் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலில் பிடிஎஃபில் ஃபுல்லாக அப்டேட் பண்ணிட்டாங்க. ஏறக்குறைய ஒரு 17-14 பேஜ் கிட்ட இருக்குது. அதில் எந்தெந்த ட்ரேடில் யார் யார் செலக்ட் ஆகிறீங்க, என்னென்ன மார்க் எடுத்துறீங்க, பர்சன்டேஜ் இந்த வயசு கொடுத்துருக்காங்க, அண்ட் என்ன கம்யூனிட்டி எந்த வயசுன்றதையும் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த ட்ரேடு யார் யார் எப்போ வந்து அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்ற டீட்டெயிலும் தனித்தனியாக தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்க வந்தீங்கன்னா உங்களோட நேம் எந்த லிஸ்ட்டில் இருக்குது, எந்த டேட்டில் இருக்குது, எந்த ட்ரேடில் இருக்குன்ற டீட்டெயில் நல்லா நோட் பண்ணிவிட்டு அவங்க சொல்லியிருக்க டாக்குமெண்ட் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரிஜினல் கொண்டு போகணும். அண்ட் அவங்க சொல்கிற டேட்லேயே வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகிக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. ஏறக்குறைய இன்னும் 1 வீக்கில் இருக்குது. வர அக்டோபரில் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் தேதி மேலே தான் ஜாயின் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. 10ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு 8 டேஸ் 10 டேஸ் கிட்ட நடக்குது. ஸோ எல்லோரும் ஒரே நாளில் கூப்பிட்டு ஒரே நாளில் வெரிஃபை பண்ணி எல்லாம் இது பண்ண முடியாது அப்படின்றதால ஒவ்வொரு வயசும் ஒவ்வொரு இது யார் யார் என்னென்ன டைம்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அந்த லிஸ்ட்டை வந்து செக் பண்ணி பார்த்துங்க. உங்களோட ரிஜிஸ்டர் நம்பரும் அந்த நேமு இது எல்லாத்தையும் தெளிவாக வெரிஃபை பண்ணி அண்ட் உங்களோட டேட்டா பார்த்து என்ன கம்யூனிட்டி நீங்கள் எந்த ட்ரேடில் எடுத்திருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. உங்கள் லிஸ்ட்டில் உங்கள் நேம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணி கண்டிப்பாக பார்த்துங்க. மெசேஜ் வரலன்னு சொல்லிட்டு யாரும் வெயிட் பண்ணாதீங்க. மெசேஜ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்லோவாக கூட வரும். ஸோ மெசேஜ் வந்தாலும் வரட்டாலும் நீங்கள் இந்த லிஸ்ட்டை கனெக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆகிங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா லாங்லேருந்து வருவீங்க. உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1 வீக் முன்னாடியே பிளான் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த டீட்டெயில் கொடுத்துட்டாங்க. செலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்ளிகேஷன் போடும்போது ட்ரேடு செலக்ட் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம எந்தெந்த ட்ரேடு ஃபஸ்ட்டு கேட்டுருமோ பீரியட் கொடுத்துருமோ அதுக்கேற்ற மாதிரி தான் ட்ரேடு ஒதுக்கியிருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து எலக்ட்ரிக்கல் கேட்டிருந்தால் எலக்ட்ரிக்கல் நம்ம மார்க்குக்கு கிடச்சிருந்தா முதல்ல எலக்ட்ரிக்கல் கொடுத்துட்றாங்க. அப்படி இல்லை செகண்ட் ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ஐடிஐக்கும் ஃப்ரெஷருக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யார் என்னென்ன டேட்டில் செலக்ட் ஆகிருங்க அப்படின்ற டீட்டெயில் ஃபுல்லாக இதில் பார்த்துக்கலாம். உங்கள் நேம் லிஸ்ட் இதில் இருக்கான்றது ஃபஸ்ட்டு செக் பண்ணிங்க. இல்லை உங்கள் நேம் இருந்துச்சுன்னா எந்த டேட்டில் எந்த டைமில் அறிவாக வராங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்க. முக்கியமான தகவல் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா அதில் கொடுத்துருக்க ஒரிஜினல் மார்க் ஷீட்டாக இருந்தாலும் டிசி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் கண்டிப்பாக நேரில் எடுத்துகிட்டு போகணும். ஸோ லாங்லேருந்து வரவங்க முன்னாடியே எல்லாமே ரெடியாக ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா அங்கே வந்து கடைசி நேரத்தில் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கே வந்து எக்ஸ்கியூஸ் கேட்க முடியாது. நம்ம டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் ஒன்றா லெட்டர் எழுதி கொடுத்துட்டு வந்திருப்போம். ஸோ இந்த டைம் அந்த மாதிரி சான்ஸில் எதுவுமே கொடுக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லா ரெக்கார்டுமே நீங்கள் ஒரு முறைக்கு 2 முறை எல்லா ரெக்கார்டுமே நீங்கள் பத்திரமா முன்னாடியே எடுத்து வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். மெடிக்கல் சர்டிஃபிகேட்டும் கீழே ஒரு கான்ட்ராக்ட்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் ஃபில்அப் பண்ணி நம்ம நேரில் கொண்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் டீட்டெயில் வந்து பின்னாடி பார்ப்போம். அதை பற்றி டீட்டெயில் பின்னாடி தெளிவாக சொல்கிறேன். நம்ம ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸோட டீட்டெயிலும் அதோட அட்ரஸும் வந்து பார்த்திங்கன்னா கூகுள்லேயே வந்து அவங்க லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. அதை செக் பண்ணி நீங்கள் அந்த டீட்டெயிலுக்கு ஏற்ற மாதிரி வந்துருங்க, அந்த லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்துருங்க. ஸோ நீங்கள் ஒரிஜினல் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணிவிட்டு அவங்க ஸ்கேன் பண்ணிட்டாங்கன்னா அப்போயே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிங்க. அண்ட் இந்த மெடிக்கல் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா அதிலே காலம் 2ல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபார்ம் ஃபார் மெடிக்கல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி கண்டிப்பாக அதை வந்து ஒரு கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட கண்டிப்பாக அதோட டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணி கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட சர்டிஃபை பண்ணி நீங்கள் வர மாதிரி இருக்கும். ஸோ அது எல்லாமே நீங்கள் செக் பண்ணி முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுங்க. இந்த 1 வீக் டைம்லே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட்லேயோ இல்லை ப்ரைவேட் டாக்டர்கிட்ட எங்கேயுமே வாங்க முடியாது. அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ஸோ இந்த ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 காலம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 15 காலமுமே வந்து நார்ம்ஸில் எல்லாமே அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து செலெக்ஷன்லேயே ஆகும். இதில் ஏதாவது 1, 2 நம்ம வந்து ஃபெயிலியர்னாலும் ஸோ இதில் நம்ம அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து அவங்க டாக்டரோட சைனோட டாக்டரோட இதுவும் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக நேரில் போகும்போது இந்த சர்டிஃபிகேட் கம்பல்சரியாக எடுத்துகிட்டு போகணும். அங்கே போய்ட்டு எக்ஸ்கியூஸ் கேட்கவும் வாய்ப்பு இல்லை. ஸோ இதையும் வெரிஃபை பண்ணிப்பாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு கான்ட்ராக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் நீங்கள் ஃபில்அப் பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் எதுவும் மிஸ்டேக் இல்லாமல் பார்த்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரிப்போர்ட்டிங் ஆகிற அட்ரஸை பற்றியும் நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகலாம் அந்த டீட்டெயில் மேலும் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு செலக்ட் ஆனவங்க அந்த லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். அந்த லிஸ்ட்டு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி ரயில்வே சம்மந்தமான டீட்டெயிலும் முக்கியமான தகவல் எல்லாமே நம்ம சேனலில் வாட்ச் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ்.